சூப்பர் பைக் வச்சிருக்கிறது கெத்தா இல்லையா? வாங்க நம்ம இதய ரேசர் என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். இனி வந்துட்டு கெத்தா போய் நீங்க எல்லாத்தையும் சொல்லலாம், எங்க ஹெச்ஆர்டி வந்துட்டு சூப்பர் பைக் இருக்குடா, அவரு ZX 10R வச்சிருக்க 1000cc வச்சிருக்கு. ஓ, அப்ப கெத்து தான் போல. ஸோ நம்மள்கிட்ட சூப்பர் பைக் இருந்தால் தான் நமக்கு கெத்துன்னெலாம் இல்லைங்க. ஈ, போன வீடியோவில் சூப்பர் பைக் இருந்தால் தான் கெத்துன்னு சொல்கிறாரு, இந்த வீடியோவில் அதெல்லாம் கெத்தே இல்லைன்றாரு. ப்ரோ எதாவது ஒன்று சொல்லுங்கள் ப்ரோ.